ஹாய் கைஸ், வெல்கம் டு அவர் சேனல். நான் உங்கள் அம்மா இன்றைக்கி என்ன ஷார்ட்ஸ் பார்க்க போகிறேன்னா, இது பாபா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அமேசான்லேருந்து ஆர்டர் போட்டு வச்சுருந்தாங்க. ஏதோ வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுற டேப்லெட் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதில் ஒரு 2 எடுத்துகிட்டு போய் என்ன தான் செய்யுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். போயிட்டு இது ஆனால் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது எதுவுமே தெரியல. சரின்னு கொஞ்சம் தண்ணி பிடிச்சி ஸ்மெல் பண்ணி பார்த்தேன். அந்த சர்ஃப் மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்துட்டு வாஷிங் மிஷினில் ரொம்ப ஒரு கடன்னு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. சரி இது போட்டால் என்ன தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 மினிட்ஸ் ஓட விட்டேன். ஒன்று பார்த்தா அது 2 போடும், இதுக்கு வர்ற சவுண்டுக்கு அதிகமாக தான் இருக்குது அப்படி சொல்லி 2 டேப்லெட் போட்டு ஒரு 20 மினிட்ஸ் ஃபுல்லாக ஓட வச்சேன். ஆனால் இதில் வந்துட்டு எனக்கு பெருசாக எந்த சேஞ்சஸும் தெரியலை. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சிச்சு இதை வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சுற்ற விட்டுட்டு அந்த தண்ணி எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தாக்கா அந்த சவுண்டு வரவே இல்லை. எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு, எப்படி அந்த சவுண்டு இதில் நின்றுச்சின்னு. அதுக்கப்புறம் நான் துணி போட்டு பார்த்தப்பையும் அந்த சவுண்டு வரல. சீரியஸாக இது ஒரு நல்ல டேப்லெட் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் ரேட் தான் கொஞ்சம் ஜாஸ்தி. இது நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.